கொண்டிருக்கும் கவிஞர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி என் கவியை தொடங்குகிறேன். இழப்பதில் இலக்கில் இன்னும் எழவில்லை, இரவு போட்ட இருள் நீங்கவில்லை, ஆயினும் கேள்வியால் அகழும் இமையில் நள்ளிரவு மெதுவாய் நடந்து கொண்டிருக்கிறது. தொட்டி நியத்தில் கலந்த கலப்பு என இருள் கண் கட்டு குறைந்தது. அந்த மங்கையின் விழிகள் என்ற பாவேந்தரின் வரிகளுக்கு இணங்க காலை பொழுது விடிந்தது முதல் இரவு தொழிலும் வரை அத்துணை பணிகளையும் அயராது செய்து கொண்டிருக்கும் கவிய உங்கள் அனைவருக்கும் அன்னைய தின வாழ்த்துக்கள். இளையவரை முப்பாடி சுமையுணர வல்லவரை தந்தவரை முச்சல்ல கண்ட மூப்பில்லா இளையவரை முப்பாடி சுவையுணர வல்லவரை தந்தவரை முக்காலம் புகைமனுக்கும் பெயரை சொன்னாலே மோவேந்தரும் மாவேந்தரும் கொண்டாடிய தமிழ் தாய் உன்னையும் என் அன்னையையும் வணங்கி என் கவியை மீண்டும் தொடங்குகிறேன். பாவாய் புரட்சி செய்த புதுவையின் தாசனே, நாவாய் பாடுகிறேன் இனக்களின் தேசனே, தமிழாய் வீரம் காத்த பூங்காட்டு துயிலே, தலையாய் வணங்குகிறேன் புதுமை துயிலே. இயற்கையை கண்டாயே அழகின் சிரிப்பு, இயற்றமிழில் சொன்னாயே சுவையின் விரிப்பு, சொல்லொன்றையும் வைத்தாயே ஐம்புலனுக்கும் இருந்து, சொல்லாமை கொடுத்தாயே கவலைக்கும் மருந்து, சொல்லாமை கொடுத்தாயே கவலைக்கும் மருந்து. பந்தோடு விளையாடி போல் இழிச்சிறகாலை பற்றி விழிக்கின்றாய் தென்களை என காட்சிக்கு எட்டாத தென்களை காட்ட சாட்சிக்கு அழைத்தாய் மன்னத்து பூச்சியை. குளிர்ந்த இலையினோடே முடித்த செந்தாமரை அருமை ஒளிர்ந்த மங்கையவை இந்திய சுடரோடு நாட்டி மகிழ்ந்த மனதுடன் விழிக்கு விருந்து அடர்ந்த பழையை வழிக்கு குழந்தாய். அருவியை வைரம் ஆழையாக்கி கொடிகளை பச்சை பட்டாக்கி குருவியை தங்க கட்டியாக்கி பூத்த மலர்களை மாணிக்க கற்களாக்கி எழுந்தது சிங்கதில் விழுந்தது தங்க புது காட்சி பருக தம்பியை அழைத்தாயே. மணப்புடன் வாணி விழாவரும் சூரியன் வளமுடன் சிவந்த பழமென உரைத்தாய். உன் கதிர் பழாவை உரித்து ஒளிச்சுழையினை முட்டிற்றே என முடிக்கின்ற சூரியனை பலா சுழையினாய். கரை அழகு கடலின் மணலும் அழையும் அழகு என்றாய். தென்றல் அழகு தென்றலின் நலமுறை பொருளும் அழகு என்றாய். காடு அழகு காட்டின் மணக்கும் மயில் வரவேற்கும் அழகு என்றாய். ஒன்றாம் அழகு குன்றை மொழியும் நிலவும் அழகு என்றாய். கண்ணில் காணும் காட்சியெல்லாம் அழகு என்றாய் நன்றாய். கண்ணில் காணும் காட்சியெல்லாம் அழகு என்றாய் நன்றாய். மண்ணில் நீ புகழ் விளைத்து ஓங்கும் நானும் உறுதியாய். மண்ணில் நீ புகழ் விளைத்து ஓங்கும் நின்றேன் நானும் உறுதியாய். இந்த கவியை படைக்க வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டன் தமிழெல்லா அவர்களுக்கும், இந்த சங்கத்தமிழ் பூங்காவை எனக்கு அறிமுகப்படுத்திய புரட்சியைச் சேர்ந்த அம்மா எழிலரசி சரவணன் அவர்களுக்கும் மனமாற என் நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நன்றி.